ஏங்க இன்னுமா கையில பால் கறந்து கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க? இருக்கவே இருக்கு நம்ம எம்டிஎம் கம்பெனியோட மில்கி மிஷின். இது வந்து பெஸ்டியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ராலியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், நேனாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெஸ்ட் பிக்சடாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு நீங்க வந்து 10 மாடு இருந்தாலும் 15 மாடு இருந்தாலும் மிஷின் தள்ளிட்டே போய் பக்கத்துல வச்சு கூட பால் கறந்துக்கலாம். அப்படியே இல்லைனாலும் மாடு இந்த மிஷின் எங்க நம்ம ஒரே இடம் பிக்சடா வச்சுக்கிறோமோ அங்க பக்கத்துல மாட்டை கட்டி கூட பால் கறந்துக்கலாம். இது வந்து இந்த மிஷின் இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்குது. இது இப்போ 15,000 தள்ளுபடியில போயிட்டு இருக்குதுன்னு, அது இல்லாம இஎம்ஐ ஆப்ஷனும் போயிட்டு இருக்குதுன்னு. உடனே இந்த ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்காங்க.